சேஃப்டி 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 1100 ரூபாயிலிருந்து Mr.Shotல இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் இருக்குங்க. அதுவும் 10 வருஷம் சர்வீஸ் வாரண்டியோடவே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் சார். ஸ்விட்ச் ஆன் பண்ணீங்கன்னா கிரீன் லைட் எரியுங்க. கிரீன் லைட் எரிஞ்சதுலேருந்து 10 to 15 செகண்ட்ஸ்க்குள்ள உங்களுக்கு சுடு தண்ணி வர ஆரம்பிச்சிடும். நான் ஸ்டாப்பா வந்துகிட்டே இருக்குங்க. பாத்ரூம்ல, கிச்சன்ல எங்க வேணா இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. மேடம் வணக்கம். வணக்கம் சார். மேடம் 1100 ரூபாயில இருந்து வாட்டர் ஹீட்டர் எல்லாம் பண்ணி தரேன்னு சொல்லிருந்தீங்க. கண்டிப்பா. எப்படி மேடம் 1100 ரூபாயில இருந்து உங்களால பண்ணி தர முடியுது? 1100 ரூபாயில இருந்து Mr.Shotல இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் இருக்குங்க. அதுவும் 10 வருஷம் சர்வீஸ் வாரண்டியோடவே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் சார். ஓகே மேடம், ப்ராடக்ட் பார்த்தலாங்களா மேடம்? கண்டிப்பாங்க சார். நான் இப்போ எல்லா மாடல்ஸுமே சொல்றேன். இந்த வீடியோ மிஸ் பண்ணாம ஃபுல் வீடியோவுமே பாருங்க. இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர்ஸ் பத்தி என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்தாலும் இதுல ஃபுல்லா கிளாரிஃபை பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீடியோ மட்டும் ஃபுல்லா மிஸ் பண்ணாம பாருங்க. நம்மளோட 1100 ரூபாய் மாடல் சார் கேட்ட மாடலுங்க, ஸ்மார்ட்ங்கிற மாடல். பாலிப்ரோப்ளேன் பிளாஸ்டிக்ல பண்ணியிருக்கோங்க. இதுக்கு அடுத்து வந்து நம்ம எக்கானமி மாடல் வந்துடும். இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, இது ரொட்டேட்டபிள். இது வந்து அப்படியே கிளாம்ப் பண்ணி ரெண்டு ஆணி அடிச்சு மாட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. இதுல வந்து நம்ம ஒரு 3 கலர் வேரியன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல சிங்கிள் கலர் வேரியன்ட் வருங்க. நம்ம வாட்டர் ஹீட்டர் இன்ஸ்டலேஷன்ல ரொம்ப சிம்பிளா இருக்குங்க. ஒரே ஒரு ஆணி அடிச்சு மாட்டிடுவீங்க. மாட்டினோடனே இன்லெட்க்கு உண்டான கனெக்ஷன் நம்ம கொடுத்துருவோங்க. கனெக்ஷன் கொடுத்துட்டு தண்ணி உள்ள போயிட்டு வெளியே வந்தோடனே ஸ்விட்ச் ஆன் பண்ணீங்கன்னா கிரீன் லைட் எரியுங்க. கிரீன் லைட் எரிஞ்சதுலேருந்து 10 to 15 செகண்ட்ஸ்க்குள்ள உங்களுக்கு சுடு தண்ணி வர ஆரம்பிச்சிடும். நான் ஸ்டாப்பா வந்துகிட்டே இருக்குங்க. ஓகே மேடம், டைரக்டா நம்ம பாத்ரூம்ல இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் இல்லையா? கண்டிப்பாங்க சார். பாத்ரூம்ல, கிச்சன்ல எங்க வேணா இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்மளோட பேசிக் மாடல் ஸ்மார்ட் அண்ட் எக்கானமி பார்த்துட்டோம். நம்மளோட ப்ரீமியம் சீரீஸ்ல ஃபர்ஸ்ட் மாடல் நம்மளோட கிளாசிக் மாடலுங்க. கிளாசிக் மாடலுக்கும் பேசிக் மாடலுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா மைனர் டிஃப்ரென்ஸ் தாங்க. உங்களுக்கு இன்லெட் அண்ட் அவுட்லெட் ரெண்டுமே நம்ம த்ரெட்ல கொடுத்துட்டோங்க. இதுல வந்து இன்லெட் மட்டும் தான் த்ரெட்ல கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம இது எல்லாமே பாலிப்ரோப்ளேன் பிளாஸ்டிக்ல பண்ணதுங்க. நம்மளோட ப்ரீமியம் சீரீஸ் எல்லாமே ஏபிஎஸ் ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்ல பண்ணியிருக்கோங்க. இதை விட இது நல்லா ஹெவியா இருக்குங்க. நம்மளோட நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா பிரைம் மாடல். பிரைம் மாடல்ல நம்ம ஸ்விட்ச் அடிஷ்னலா கொடுத்துருக்கோங்க. ஆனா ஸ்விட்ச் எதுக்குன்னா, ஒரு சிலர் பாத்ரூம்குள்ள ஸ்விட்ச் இருக்காது, வெளியே தான் இருக்குங்க. அப்போ ஆப்ரேட் பண்றதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும். அப்போ ஸ்விட்ச் கூட இருக்கிறத எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப கன்வீனியன்ட்டாவே இருக்குங்க. நம்மளோட நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா மேக்ஸுங்கிற மாடலுங்க. அதுக்கும் இதுக்கும் சின்ன டிஃப்ரென்ஸ் தாங்க. அதில் நம்ம ஸ்விட்ச் கொடுத்துருக்கோம், இதில் எம்சிபி பிரேக்கர் கொடுத்துருக்கோங்க. எம்சிபி எதுக்குன்னு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஒரு டவுட் இருக்குங்க. ஓவர்லோட் ஏதோ ஒன்றுனா ட்ரிப் ஆகிடுங்க. கரண்ட் ஃப்ளக்சுவேஷன்ஸ் எதாவது இருந்துச்சுனாலுமே ட்ரிப் பண்ணி கொடுத்துருவோங்க மிஷின் ஆட்டோமேட்டிக்காக. உங்களுக்கு அடிஷ்னல் சேஃப்டி ப்ளஸ் அடிஷ்னல் கம்ஃபர்ட்னு சொல்லாங்க. நம்மளோட நெக்ஸ்ட் ஆல் டைம் ஃபேவரட் எவர்கிரீன் அமேஸ் ப்ராடக்ட் தான் நம்ம கையில் வச்சுருக்கேங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்விட்சும் கொடுத்துருவோம், எம்சிபி பிரேக்கரும் கொடுத்துருக்கோங்க. எதுக்கு 2 அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்குங்க. அதுவும் சொல்லிடுறேன். ஒரு சிலர் பாத்ரூம்குள்ளே ஸ்விட்ச் இருக்காது, அதனால ஸ்விட்ச் மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு மாடல் கொடுத்தோம். எம்சிபி எதுக்குன்னா, ஒரு சிலர் பாத்ரூம்குள்ளேயே ஸ்விட்ச் இருக்கும், ஆனால் எம்சிபி ஆப்ஷன் இருக்காதுங்க. அப்படி இருக்கிறவங்க உள்ள ஸ்விட்ச் வந்து ஆப்ரேட் பண்ணிப்பாங்க, எம்சிபி பர்மனெண்ட்டாக ஆன் பண்ணி வச்சுப்பாங்க. அமேஸ் மாடல் எதுக்குன்னா, வெளியே தான் ஸ்விட்ச் எல்லாமே இருக்கும், டபுள் சேஃப்டி அண்ட் ப்ரொடெக்ஷன் வேணும்னு சொல்லுவாங்க. அதனால ஸ்விட்சும் கொடுத்துருக்கோம், எம்சிபி பிரேக்கரும் கொடுத்துருக்கோங்க. எம்சிபி பர்மனெண்ட்டாக மிஷினில் இருக்கிற எம்சிபி ஆன் பண்ணி வச்சுட்டு இது மட்டும் ஆன் ஆஃப் ஸ்விட்சாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு நெக்ஸ்ட் 2.0ல வாக்கர் பார்த்துட்டோம். ஜாக்கரில் வந்து நம்ம ஆன் ஆஃப் ஸ்விட்ச் கொடுத்துருக்கோங்க. பிரைம் மாடல் எப்படி ஸ்விட்ச் மட்டும் கொடுத்துருந்தோம், அது மாதிரி ஜாக்கர் மாடல் ஸ்விட்ச் மட்டும் வருங்க. நெக்ஸ்ட் நம்மளோட ரன்னர் மாடலுங்க. நம்ம ஜாக்கர் மாடலில் ஸ்விட்ச் மட்டும் இருந்துச்சுங்க, ரன்னரில் எம்சிபி பிரேக்கர் மட்டும் இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்மளோட 2.0ல வின்னர் மாடலுங்க. வின்னர் மாடலில் நம்ம ஸ்விட்ச் ஆன் ஆஃப் ஸ்விட்சும் கொடுத்துருக்கோம், எம்சிபி பிரேக்கருமே அடிஷ்னலாக கொடுத்துருக்கோங்க. ட்ரெடிஷ்னல் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர்ஸ்னாலே ஒரு 12 ஸ்க்ரூ வச்சு தாங்க பார்த்துருப்பீங்க. நம்ம Mr.Shotல ஸ்பெஷலாக இறக்கின மாடல் தாங்க நம்மளோட 2.0 மாடலுங்க. 2.0ல டியூவல் தெர்மோஸ்டாட்டுங்க. அதுவும் 2 ஸ்க்ரூவோட வருங்க. ஸ்க்ரூ வந்து மிஷினுக்கு கீழே போயிடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி சர்வீஸ் பண்ணுறதுக்குமே ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குங்க. இப்போ டியூவல் தெர்மோஸ்டாட்டோட பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் ஒரு தெர்மோஸ்டாட் நம்மளுக்கு கட் ஆஃப் ஆகாட்டியும் இன்னொரு தெர்மோஸ்டாட் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு கட் ஆஃப் பண்ணி கொடுத்துருங்க. அடிஷ்னல் சேஃப்டி தாங்க. இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியுங்க, இதில் கம்ப்ளீட்டாக நம்ம மோல்டடாக கொடுத்துருக்கோங்க. நம்ம பழைய ட்ரெடிஷ்னல் வாட்டர் ஹீட்டர்ஸ்ல எல்லாமே அட்டாச்சாக தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியுங்க. நம்ம இத்தனை வருஷம் நம்ம ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் ரெக்டிஃபை பண்ணி நம்மளோட 2.0 மாடல் இருக்குங்க. 2 years பிஃபோர் ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த மாடல் தாங்க அடுத்து வர மாடல் விக்ரம் சீரீஸுங்க. விக்ரம் சீரீஸ்க்கும் நம்மளோட 2.0 சீரீஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. இதில் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், இல்லை டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காதுங்க. இதில் இருக்கிற மாதிரி 2 ஸ்க்ரூ தான் மிஷின் கடியில் வந்துடுங்க. 2 தெர்மோஸ்டாட் தான், ஒன்று ஆட்டோமேட்டிக் இன்னொன்று மேனுவல், எல்லாம் சேம் தான். ஆனால் பாட்டம் மட்டும் பாலி கார்பனேட் பிளாஸ்டிக்ல பண்ணியிருக்கோம்.
இந்த ABS வெர்ஜின் பிளாஸ்டிக் விட நல்லா ஹெவியாவே இருக்குங்க. இங்க இருக்கிற எல்லா மாடல்ஸ் விட ரொம்ப ஹெவியாவே நம்மளோட விக்ரம் சீரிஸ் இருக்குங்க. இதுதான் விக்ரம்லயே வாக்கர் மாடலுங்க. இப்போ நான் கையில வச்சிருக்கிறது விக்ரம்ல ஜாகர் மாடலுங்க. இதுல வந்து நம்ம ஆன் ஆஃப் ஸ்விட்ச் மட்டும் கொடுத்துருப்போம். கம்ப்ளீட்டா உங்களுக்கு மோல்டடாவே வந்துடுங்க. பாட்டம் டிரான்ஸ்பரண்ட். இந்த விக்ரம் சீரீஸ்ல எல்லாமே சேம் தான். இதுல ஸ்விட்ச் இருக்கிற மாதிரி நம்மளோட அடுத்த மாடல்ல MCB பிரேக்கர் மட்டும் கொடுத்துருப்போங்க. விக்ரம்ல ரன்னர் மாடலுங்க. இதுதாங்க நம்மளோட விக்ரம்லயே வின்னர் மாடலுங்க. இதுல ஸ்விட்சும் வந்துடும், MCB பிரேக்கரும் வந்துடும். டிரான்ஸ்பரண்டா மெயினா எது கொடுத்துருக்கோம்னா தண்ணி உள்ள போறது, வெளியே வர்றது, தண்ணி உள்ள இருக்கா இல்லையா எல்லாம் பார்த்துட்டு கஸ்டமர் ரொம்ப சேஃப் அண்ட் ஃப்ரெண்ட்லியாக யூஸ் பண்ணுங்கிறதாலேயே நம்ம டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு மாடல் கொண்டு வந்தோம். அதுவும் பாலி கார்பனேட்டில் எதுக்கு கொடுத்தோம்னா தீ பிடிக்காது, எரியாதுங்க. நல்லா ஹெவியாக கொடுத்துருக்கோங்க. உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறத பார்த்தா கொஞ்சம் பயமாக இருக்கும். ஆனால் சொல்கிறேங்க, நம்மளோட ABS ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக், பாலிப்ரோப்ளைன் பிளாஸ்டிக், ABS வெர்ஜின் பிளாஸ்டிக் விட ரொம்ப ஹெவியாகவே இருக்குங்க. இப்போ நம்மளோட புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிற விக்ரம்லேயே ப்ரோ சீரீஸுங்க. ப்ரோ சீரீஸ்க்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ப்ரோ சீரீஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள பார்த்தீங்கன்னாலே தெரியும் 5 இன்ச்சில் நம்ம ஹீட்டிங் எலமெண்ட் கொடுத்துருக்கோங்க. ஹெவி டியூட்டி ஹீட்டிங் எலமெண்ட் கொடுத்துருக்கோம். தெர்மோஸ்டாட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 இன்ச்சில் வந்துடுங்க. டியூவல் தெர்மோஸ்டாட். அந்த 2 தெர்மோஸ்டாட்டுமே ஆட்டோமேட்டிக்கில் கொடுத்துருக்கோம். நம்ம விக்ரம் சீரீஸ் முடிக்கும் ஒன்று ஆட்டோமேட்டிக், இன்னொன்று மேனுவலுங்க. இந்த மாடலில் ரெண்டுமே ஆட்டோமேட்டிக். அதுவும் இல்லாமல் ஹீட்டிங் எலமெண்ட் ஆகட்டும், தெர்மோஸ்டாட் ஆகட்டும் எல்லாமே 5 இன்ச்சில் கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தது வாக்கர் மாடல். இப்போ நான் கையில் வச்சிருக்கிறது ஜாகர் மாடலுங்க. ஜாகர்னாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஸ்விட்ச் அடிஷ்னலாக கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி என்னென்ன ப்ரோ சீரீஸில் ஃபீச்சர்ஸ் இருக்கோ அதே தான் இதுலேயும் இருக்குது. அடிஷ்னலாக நம்ம ஸ்விட்ச் ஒன்று அட்டாச் பண்ணியிருக்கோங்க, 16 amp ஸ்விட்ச். இதுக்கு அடுத்து நம்மளோட ரன்னர் மாடலுங்க. ஜாகரில் ஸ்விட்ச் இருக்கும், ரன்னரில் வந்து MCB பிரேக்கர் இருக்குங்க. மெயினாக வந்து நம்ம 5 இன்ச் ஹீட்டிங் எலமெண்ட் ஆகட்டும், தெர்மோஸ்டாட் ஆகட்டும் எதுக்காக போட்டிருக்கோம்னா, தெர்மோஸ்டாட்டோட மெயின் பர்பஸ் என்னங்க, இப்போ தண்ணி வந்து நம்ம தெரியாமல் ஆன் பண்ணுறக்கு மறந்து ஸ்விட்ச் மட்டும் போட்டால் மிஷின் ஆட்டோமேட்டிக்காக க்ரீன்லேருந்து ரெட் லைட் மாறணும் இல்லைங்களா? அது வந்து எல்லா மாடலுமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிடும். தண்ணி திருப்பி விட்டால் ஆட்டோமேட்டிக்காக க்ரீன் லைட் மாறுறது இந்த மாடலில் மட்டும்தாங்க. ஏன்னா ரெண்டுமே நம்ம ஆட்டோமேட்டிக் தெர்மோஸ்டாட், அதுவும் 5 இன்ச் போட்டதால் உங்களுக்கு ப்ராப்பராக சென்சிபிலிட்டியும் ஆகி ப்ராப்பராக கட் ஆஃப் ஆகிடுங்க. இது அடிஷ்னல் சேஃப்டி தாங்க. இப்போ நான் கையில் வச்சிருக்கிறது தாங்க நம்மளோட பவர் பேக்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய விக்ரம் வின்னர் ப்ரோ சீரீஸுங்க. வின்னர்னாலே ஸ்விட்ச் ப்ளஸ் MCBன்னு தெரியுங்க. அதே மாதிரி இதுலேயும் ஸ்விட்ச் ப்ளஸ் MCB கொடுத்துருக்கோங்க. உங்களுக்கு ப்ரோ சீரீஸ் பொறுத்த முடிக்கும் நம்ம என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் முன்னாடி ஃபேஸ் பண்ணோமோ அது எல்லாமே ரெக்டிஃபை பண்ணி ஒரு பவர் பேக்டு பர்ஃபார்மன்ஸ் கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்கணுங்கிறதாலே நம்ம ரொம்ப ஒர்க் பண்ணி லான்ச் பண்ண மாடலுங்க. என் பின்னாடி எல்லாம் கலராக இருக்குன்னு எல்லாத்துக்குமே ஒரு டவுட் இருக்குங்க. எந்தெந்த மாடலில் எந்தெந்த கலர் வருங்கிறத நான் இப்போ லைனாக சொல்லிடுறேன். ஸ்மார்ட் மாடலில் ரெட் கலர் மட்டும்தாங்க வரும். இதுக்கு அடுத்து நம்மளோட எக்கானமி மாடலில் பார்த்தீங்கன்னா இந்த 3 கலர் வேரியன்ஸ் இருக்குங்க. ரொட்டேட்டபிளாக வந்துடும் நம்ம எக்கானமி மாடல், 3 கலர் வேரியன்ஸுங்க. அதுக்கு அடுத்து நம்மளோட ப்ரீமியம் சீரீஸ் கிளாசிக், ப்ரைம், மேக்ஸ், அமேஸ் எல்லாத்துலேயும் இந்த கலர் ஷேட்ஸ் எல்லாமே வந்துடுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், கிரே, மெட்டாலிக் கிரே, க்ரீன். நம்மளோட வெப்சைட் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே அவைலபிலிட்டி இருக்கும். எது வேணால் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Mr.Shot.co.in அதான் நம்மளோட வெப்சைட்டுங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட 2.0 சீரீஸ். 2.0 சீரீஸில் பாட்டம் எல்லாமே பிளாக் கலரில் தாங்க வரும். டாப் கலர்ஸ் மட்டும் சேஞ்ச் ஆகும். இங்கே இருக்கிற எல்லா கலர்ஸுமே அவைலபிலிட்டி இருக்குது. வெப்சைட் செக் பண்ணிங்கன்னா இன்னி கூட கலர்ஸ் இருக்குங்க, அது கூட நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இதுக்கு அடுத்து நம்மளோட விக்ரம் சீரீஸு. விக்ரம் சீரீஸில் வந்து பாட்டம் கண்டிப்பாக டிரான்ஸ்பரண்ட்டில் தாங்க வரும். டாப் கலர்ஸ் மட்டும் மாறுங்க. டாப் கலர்ஸுமே நீங்கள் செக் பண்ணிங்கன்னா, வெப்சைட்டில் செக் பண்ணிங்கன்னா எல்லா கலர்ஸுமே இருக்கும். இதுக்கு அடுத்து நம்மளோட ப்ரோ சீரீஸ் பொறுத்த முடிக்கும் நம்ம பாட்டம் ப்ளூலேயும் ரெட்லேயும் கொடுத்துருக்கோங்க. விக்ரம் மாடலில் உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? இன்கேஸ் சால்ட் வாட்டர் யூசேஜ்னா ஒரு 1 or 2 years கழிச்சு உப்பு ஃபுல்லாக படிஞ்சிருங்க. இப்போ நம்ம ப்ளூ ஷேட்லேயும் ரெட் ஷேட்லேயும் கொடுத்ததால பார்ஷியலாக உங்களுக்கு தண்ணி உள்ளே போகிறது வெளியே வரதுமே நம்ம பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கொஞ்சம் உப்பு படிஞ்சது அப்படியே வெளியே தெரியாமல் கொஞ்சம் நீட்டாகவும் இருக்குங்க. பாட்டம் வந்து இந்த 2 ஷேடில் வருங்க. டாப் கலர்ஸ் வந்து ஒரு 8 to 9 கலர்ஸ் இருக்குங்க. வெப்சைட்டில் செக் பண்ணிங்கன்னா எல்லாமே பார்த்து உங்களுக்கு எது வேணாலும் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே இவ்வளோ மாடல்ஸ் இருக்குன்னு டோட்டலாக ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்லேயே இருப்பீங்க. இன்னி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கால் பண்ணுறது கண்டிப்பாக மறந்துடாதீங்க. நம்பர் வந்து அண்ணா கீழே மென்ஷன் பண்ணிவிடுவாங்க. நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணி எந்த டவுட்ஸ் இருந்தாலும் கேட்டுருங்க. நம்மளோட வாரண்டி டீடைல்ஸ் பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணுங்க. எல்லா மாடல்ஸ்க்குமே Mr.Shot இன்ஸ்டன்ட் ரன்னிங் வாட்டர் ஹீட்டரில் 10 வருஷம் சர்வீஸ் வாரண்டி இருக்குங்க. பேசிக் மாடல், ஸ்மார்ட், எக்கானமி தவிர மற்ற எல்லா மாடல்ஸ்க்குமே ஃபர்ஸ்ட் ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. வாரண்டின்னு சொல்கிறப்போ எப்படி யூஸ் பண்ணணும் கூடாதுன்னு நம்ம சொல்லணும் இல்லைங்களா?
ஃபர்ஸ்ட் டைம் மட்டுங்க தண்ணி உள்ளே போயிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் ஸ்விட்ச் ஆன் பண்ணி யூஸ் பண்ணிக்கணும். இன்ஸ்டலேஷன் ரொம்ப சிம்பிள் தான். இப்போ பின்னாடி பார்த்தீங்கன்னாலே தெரியும், கனெக்ஷன் வந்து இன்லெட்டுக்கு கொடுத்துருவீங்க. தண்ணி ஃபர்ஸ்ட் உள்ளே போயிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் ஸ்விட்ச் ஆன் பண்ணிங்கன்னா க்ரீன் லைட் எரியும். க்ரீன் லைட் எரிஞ்சன்னு 10 to 15 செகண்ட்ஸ்க்குள்ளே சுடு தண்ணி வர ஆரம்பிச்சிடும். ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் தண்ணி இல்லாமல் மிஷின் கண்டிப்பாக ஆன் பண்ணவே கூடாதுங்க. நம்ம வாட்டர் ஹீட்டர்ஸ் எதுக்குமே சால்ட் வாட்டருக்கு மட்டும் நம்ம வாரண்டி கொடுக்கறது இல்லைங்க. அதே மாதிரி மிஷின்ல இருந்து அவுட்லெட் வெளியே வர தண்ணி இருக்கு இல்லைங்களா, அது எங்கேயும் போய் ஜாயின் பண்ணிடாதுங்க. டைரக்டா ஒரு ஓஸ் கனெக்ட் பண்ணி அதை அப்படியே பக்கெட்ல கொடுத்துருங்க. இப்போ நம்ம மிஸ்டர் ஷாட் இன்ஸ்டன்ட் ரன்னிங் வாட்டர் ஹீட்டர் எல்லா ஹீட்டர்ஸ்க்குமே நம்மளோட பேசிக் மாடல் ஸ்மார்ட் எக்கானமி தவிர்த்து நம்ம எல்லா மாடல்ஸ்க்குமே 2 ஓஸ் கொடுத்துட்டு இருக்கோங்க. ஒன்று இன்லெட்டுக்கு, இன்னொன்று அவுட்லெட்டுக்கு. இன்லெட் இது மாதிரி கனெக்ட் பண்ணிட்டு அவுட்லெட்டுக்குமே கனெக்டர்ஸ் நம்ம கொடுத்துருப்போம். அதில் ஓஸ் அப்படியே பண்ணிட்டுங்க டைரெக்டாக பக்கெட்டில் விட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு டேப்பில் மட்டும் கனெக்ட் பண்ணிடாதீங்க. இன்ஸ்டால் பண்ணுறப்போ ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுனாலுமே நம்மளோட மிஸ்டர் ஷாட் யூடியூப் சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா எப்படி யூஸ் பண்ணுங்கிறதெல்லாம் நம்ம கிளியராக லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்போம். அதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும். இன்கேஸ் அதையும் தாண்டி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்களுக்கு கால் பண்ணுங்கள். எப்போனாலும் நம்ம அசிஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக தாங்க இருக்கும். நம்ம மிஸ்டர் ஷாட் இன்ஸ்டன்ட் ரன்னிங் வாட்டர் ஹீட்டர் பொறுத்த முடிக்கும் சர்வீஸ் கம்ப்ளைண்ட்னா நீங்கள் பயப்படவே வேணாங்க. ஏன்னா மோஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும். நீங்களே பக்கத்துலேருந்து கால் பண்ணிங்கன்னா என்ன பண்ணணும்னு சொல்லிவிடுவோம். அதே மாதிரி பண்ணிக்கலாம். இன்கேஸ் முடியாட்டி நம்ம சர்வீஸ் சென்டர் லொக்கேஷன் கூட உங்களுக்கு அட்டாச் பண்ணிவிடுவோம். கொரியர் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஒரே நாளில் ரெடி பண்ணி அனுப்பிச்சிடலாங்க. ப்ளக்ல இருந்து எல்லாமே நம்மளே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறது தாங்க. A to Z எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணுறதால எல்லா ஸ்பேர்ஸுமே எப்போவுமே நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருந்துகிட்டே இருக்குங்க. நம்மளோட மிஸ்டர் ஷாட் வாட்டர் ஹீட்டர் எப்படி ஆர்டர் பிளேஸ் பண்ணுறதுன்னு எல்லாத்துக்குமே டவுட் இருக்குங்க. ரொம்ப சிம்பிள். mrshot.co.in நம்மளோட ஓன் வெப்சைட்டுங்க. அதுலேயே போயிட்டு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். கிரெடிட் கார்ட் பேமெண்ட்ஸுமே அக்செப்ட் பண்ணிப்போம். UPI ஆகட்டும். உங்களுக்கு இன்கேஸ் கேஷ் ஆன் டெலிவரியே வேணாலும் பண்ணி கொடுத்துடலாங்க. 200 மட்டும் அட்வான்ஸ் பே பண்ணிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் நீங்கள் அங்கே பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. சேஃப்டி கண்டிப்பாக இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் வாங்குறதுக்கு முன்னாடி எர்த்திங் லைன் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம மிஸ்டர் ஷாட் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் பொறுத்த முடிக்கும் A to Z நம்மளே பார்த்து மேனுஃபேக்சரிங் பண்ணதால ப்ராடக்ட்ல இருந்து உங்களுக்கு எந்த இதுவுமே வராதுங்க. சேஃப்டி வைஸ் உங்களுக்கு எந்த குறையுமே நம்ம வைக்கல. நீங்கள் அவுட்லெட் மட்டும் பிளாக் பண்ணாமல் டைரெக்டாக பக்கெட்டில் பிடிச்சி யூஸ் பண்ணுங்க. நம்ம 10 இயர்ஸாக சக்ஸஸ்ஃபுல்லாக மிஸ்டர் ஷாட் இன்ஸ்டன்ட் ரன்னிங் வாட்டர் ஹீட்டர் ரன் ஆகிட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் 1 lakh plus ஹாப்பி ஹோம்ஸே இருக்குங்க. டெய்லி காலையில் எந்திரிச்ச உடனே கண்டிப்பாக சுடு தண்ணிங்கிறது எல்லாத்துக்கும் தேவையானதாக இருக்கும். ஒரு தாட்டி அடுப்பில் வச்சு எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களை விட எங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம மிஸ்டர் ஷாட் இன்ஸ்டன்ட் ரன்னிங் வாட்டர் ஹீட்டர் அந்த ப்ராப்ளமை ப்ராப்பராக சால்வ் பண்ணிட்டு இருக்குந்தாங்க சொல்லணும். 1 lakh plus ஹாப்பி ஹோம்ஸில் உங்களுக்கு இனிமே கன்சர்ன்ஸ் இருந்துச்சுன்னா நம்மளோட யூடியூப் சேனலுக்குள்ளே போய் கஸ்டமர் ரிவ்யூ வீடியோஸ் நிறையாவே கொடுத்துருக்காங்க. டெஸ்டிமோனியல்ஸ் இருக்கு. அதை ஃபுல்லாக செக் பண்ணுங்க. அப்போவுமே உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஒரே ஒரு கால் மட்டும் பண்ணுங்க. எந்த டவுட்ஸ்னாலும் கிளியர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணி நெக்ஸ்ட் டேலேருந்து தான் நீங்கள் சுடு தண்ணியில் குளிக்க ஆரம்பிச்சிடலாங்க. எல்லாருமே யூஸ் பண்ணுறது கன்வீனியண்ட்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுவீங்க. வீட்டில் கிச்சனில் மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கு இல்லைங்க. நம்ம மிஸ்டர் ஷாட் இன்ஸ்டன்ட் ரன்னிங் வாட்டர் ஹீட்டர் நிறைய ஹாஸ்டல்ஸில் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் யூஸ் பண்ணாங்கனாலும் பவர் கன்சப்ஷன் வைஸுமே அவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்கும். இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர்ஸ்க்கு வந்துட்டாங்கனாலே 30 to 40% பவர் கன்சப்ஷன் இருக்குங்க. ஹாஸ்டல்ஸ்லாம் அவங்க ஆன் பண்ணி விட்டாங்கன்னா 10 minutesல குளிச்சுட்டு வெளியே வந்துகிட்டே இருக்கலாம். வீடுகள்லையுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர்ஸ்க்கு ஸ்விட்ச் ஆகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக லக்கின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் பற்றி என்னென்ன நமக்குள்ள டவுட்ஸ் இருக்குமோ அது எல்லாமே இந்த வீடியோவில் கிளியர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்கேஸ் நீங்கள் கோயம்புத்தூருக்குள்ளே இருந்து இப்போவே நீங்கள் வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கோயம்புத்தூர் RS புரம் கிட்ட காந்தி பார்க் ரவுண்டானால நம்மளோட மிஸ்டர் ஷாட் ஆஃபீஸ் இருக்குங்க. இங்கே டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நம்மளோட பொன்னையராஜ புரம் சீதாராம் ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்டில் ராசி பில்டிங் பேஸ்மெண்ட்டில் நம்மளோட ஃபேக்ட்ரி இருக்குங்க. அங்கே கூட போய் ப்ராடக்ட் உடனே எடுத்துக்கலாம். அங்கே நம்மளோட வெப்சைட் அட்ரஸ், வாட்ஸ்அப் டீட்டெயில்ஸ் அது எல்லாமே கொடுத்துருக்கோம். நீங்கள் எதில் வேணால் ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாங்க. 2 daysல உங்களுக்கு வாட்டர் ஹீட்டர் வீட்டுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் டேலேருந்து சுடு தண்ணியில் குளிக்க ஆரம்பிச்சிடலாங்க.